வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து காஃபி பீனை பற்றினது தான் வீடியோ இது. இந்த காஃபி பீன்லாம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு புது மெஷின் வாங்கியிருக்கேன். அந்த மெஷினில் காஃபி எப்படி கொட்டையை அரைக்கணும், காஃபி பொடி அரைக்கிறத பற்றி தான் வீடியோ. அந்த காலத்தில் இரும்பில் இருக்கும், அதை போட்டு நம்ம கையில் சுற்றுவோம், அதை அரைச்சிடும். அதே மாதிரி டெக்னாலஜி தான், ஆனால் இது இங்கே வந்து இது புதுசாக வந்திருக்கு. இதை வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். யூஸ்வலி காஃபி வந்து லைட் ப்ரௌன், டார்க் ரோஸ்ட் வாங்காமல் கொஞ்சம் டார்க் ரோஸ்ட்னால் நல்லா கருப்பாக இருக்கும். அது வந்து அவ்வளோ இதுவாக இருக்காது. கொஞ்சம் மீடியம் ரோஸ்ட், லைட் ரோஸ்ட்னு ரொம்ப தண்ணியாக இருக்கும். காஃபி லைட்டாக இருக்கும். மீடியம் ரோஸ்ட் வாங்கினா நல்லாயிருக்கும். இப்போ இந்த காஃபி பீன் வச்சுருக்கேன். இதை போட்டு எப்படி பண்ணுறோன்றதை பார்க்கலாம் நம்ம இப்போ வந்து இந்த காஃபி கொட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த மெஷினில் போட்டு நான் அரைக்க போகிறேன். எப்படி அரைக்கலான்றதை பார்ப்போம் இப்போது. ரொம்ப லைட்டாக இருக்குது காஃபி கொட்டை இது. இங்கே கொட்டையாமே நம்ம வாங்கிட்டு நம்மளே அரைச்சோம்னா அரைச்சி காஃபி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இப்போ இந்த மெஷின் இருக்குது. இந்த மெஷின் தான் வந்து காஃபி கொட்டை மெஷின் இது. இதில் காஃபி பொடி இப்போது அரைச்சி தூள் அதில் வந்துடும். இது வந்து அதுதான் நம்ம கையில் அந்த காலத்தில் சைடில் சுற்றுறதுக்கு பதிலாக இது மேலே சுற்றுறது. இது பிளேடு அதுலேயே இருக்குது. இப்போ வந்து இதில் தான் நம்ம போட போகிறோம். இதில் போட்டுட்டு இந்த கீழே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா, இப்போ எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை போட்டு கையிலேயே சுற்றிட்டு இருந்தோம்னா, போர் அடிக்கும் போதெல்லாம் இந்த கையில் போட்டு சுற்றினோம்னா ஈஸியாக முடிஞ்சிடும். இதை போட்டு சுற்றியாச்சு. இப்போ வந்து காஃபி பீனை அதில் போட்டுடலாம் நம்ம. போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு கொஞ்சம் அந்த ஃபுல்லானதும் அதில் இது கவர் பண்ணிவிட்டு நம்ம கையில் சுற்றணும். இப்போ கையில் சுற்ற போகிறோம். இதை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படி டைட்டாக சுற்றிட்டே வந்தோம்னா ஈஸியாக இருக்கும். காஃபி நல்லா அரைச்சோம்னா ஈஸியாக இருக்கும். கீழே வந்து அரைச்சிக்கும் அந்த பாட்டமில் அரைச்சிட்டு அதை எடுத்து போட்டு நம்ம காஃபி பொடி போட்டுக்கலாம் நம்ம. இந்த சுற்றிட்டே வந்தோம்னா ஈஸியாக வந்துடும். பாருங்கள், சுற்றுறோம் பாருங்கள், கையில் சுற்றினோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ பாட்டமில் அரைச்சாச்சு. இந்த அரைச்சதை பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். இதை அரைச்சிட்டோம். சுற்றினதும் கொஞ்சம் அரைச்சாச்சு. இந்த பொடி குறைன்னு தான் இருக்கணும். அப்போ தான் காஃபி வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது க்ளீன் பண்ணுறதும் ஒன்றும் கஷ்டம் இல்லை, ஈஸியாக தான் இருக்குது. நம்ம இந்த மாதிரி கையில் சுற்றிட்டு கொஞ்சமாக அப்புறமா நம்ம இந்த காஃபி போட்டோம்னா காஃபி நல்லா வாசமாக இருக்கும். அப்பப்போ அரைச்சி போட்டோம்னா அந்த காலத்துலலாம் அப்படியே அரைச்சி தான் போடுவாங்க. அதனால தான் இந்த டெக்னாலஜி ஸ்டில் இன்னும் இருக்குது. இப்போவும் இங்கே அரைச்சி நமக்கு தேவையாகும் போது கொஞ்சம் காஃபி பொடி அரைச்சிட்டு காஃபி போட்டோம்னா நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். அந்த காலத்தில் நீங்களும் அந்த மெஷின் வாங்கி காஃபி போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.